யூஸ்டு கார் வாங்கலாமா இல்லை புது கார் வாங்கலாமா? இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லிங்க. காஸ்ட் கொஞ்சம் அதிகம் தான், ஒத்துக்கிறேன். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லிங்கிறனால சில நேரம் இஎம்ஐ ஆப்ஷனே தேவைப்படாது. மோஸ்ட்லி இஎம்ஐ போட்டு தான் கார் எடுக்கிறாங்க. ஆனால் யூஸ்டு காரை கம்பேர் பண்ணும்போது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் நமக்கு கம்மி தான். நம்மள்ட்ட ஓல்டு டெக்னாலஜி தான். லேட்டஸ்ட் அப்டேட் ஃபீச்சர்ஸ் எல்லாமே நம்மகிட்ட தான் இருக்குது. நம்மள்ட்ட பேசிக் சேஃப்டி ஃபீச்சர்ஸ் எல்லாமே இருக்குது. கரண்ட்டில் இருக்கிற எல்லா அட்வான்ஸ்டு சேஃப்டி ஃபீச்சர்ஸும் நம்மகிட்ட இருக்குது. மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் அதிகமாகலாம். லோ மெயின்டெனன்ஸ் தான் நம்மகிட்ட. நம்மள்ட்ட வாரண்டி யூஸ்வலாக இல்லைங்க. கம்பெனிலேருந்து மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா 3 to 5 years வரைக்கும் மேனுஃபேக்சரிங் வாரண்டி இருக்குது நம்மகிட்ட. நம்மள்ட்ட மைலேஜ் கொஞ்சம் கம்மியாகலாம். பெட்டர் ஃபியூல் எஃபிஷியன்சி இப்போ நம்மகிட்ட தான். யூசேஜை பொறுத்து பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். ஸ்மூத் அண்ட் ஃப்ரெஷ் பர்ஃபார்மன்ஸ் நம்மகிட்ட இருக்கும். இன்சூரன்ஸ் ப்ரீமியம் கொஞ்சம் கம்மி தான் நம்மள்ட்ட. இன்சூரன்ஸ் ப்ரீமியம் கொஞ்சம் நம்மகிட்ட அதிகமாகவே இருக்கும். டிப்ரிசியேஷன் நம்மள்ட்ட ஸ்லோ. இனிஷியல் டிப்ரிசியேஷன் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். புதுசாக கார் ஓட்டி பழகுறவங்க எல்லாத்துக்கும் நான் தான் பெட்டர் சாய்ஸ். ஆல்ரெடி டிரைவிங் பிஹேவியர் இருக்கிறவங்களுக்கு நான் தான் பெட்டரான ஒரு ஆப்ஷன்.